ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு Priyavijaykitchen. நான் பிரியா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சமையல் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி இருமல், வறட்டிருமல், அப்புறம் நெஞ்சு சளியை குணப்படுத்தலான்னு பார்க்கலாம். சரி, இந்த இருமல்னா என்ன, அது ஏன் நமக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூச்சு குழாயிலையோ இல்லைன்னா நம்ம தொண்டையிலையோ ஏதோ ஒரு சில டிஸ்டர்பன்சஸ் இருந்தால் கூட நம்ம உடம்பு இருமல் மூலியமாக அதை கிளியர் பண்ணி விட்டுடும். சரி, இந்த இருமல் வரக்கூடிய காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம உடம்புல கிருமி தொற்று ஏற்படும் போது, அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு அலர்ஜினால கூட வரலாம். அப்புறம் நம்ம தூய்மை இல்லாத காற்று சுவாசிக்கும் போதுல, அப்புறம் அதிகப்படியான தூசி இருக்கிற இடத்துல நம்ம வேலை செய்யும் போதுல பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு ஒட்டடை எடுப்போம். ஸோ அதிகப்படியான தூசி வரும். ஸோ அது கூட ஒரு சில பேருக்கு சேராது, அவங்களுக்கு அது கூட சேராமல் இருமல் வரும். சரி, இந்த இருமலை நம்ம எத்தனை வகையாக பிரிக்கலாம்? இருமல் வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம எந்த விதமான ஆன்டிபயோட்டிக்ஸும் எடுக்காமல் எப்படி இருமலை குணப்படுத்தலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிச்சனை நீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வெத்தலையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக விக்ஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. இப்போ சூடனோட சூட்டுக்கு அப்படியே விக்ஸ் இழகி வரும். அதை எடுத்து நெத்தியில, மூக்குக்கு மேலே, தொண்டையில், அப்புறம் நெஞ்சுக்கு, அப்புறம் முதுகுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா கரகரன்னு தேய்ச்சி விடுங்க. தடுமத்துக்கு நல்லா கேட்கும். சீரகத்தை நல்லா பொரிய வறுத்து பொடியாக்கி அதோடு கொஞ்சமா பனங்கற்கண்டு சேர்த்து 2 வேளை சாப்பிட்டு வந்தோம்னா ஜலதோஷம் மற்றும் இருமல் குணமாகும். முதல்ல சுக்க தட்டி வச்சுக்கலாம். அதோட 2-3 ஏலக்காய், இந்த 2ஐயும் நல்லா மிக்சியில அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சு நம்ம அரைச்சதையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. வெது வெதுப்பா இருக்கும் போதுல நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா உங்களுக்கு வறட்டிருமலுக்கு நல்லா கேட்கும். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். அது நல்லா ஆவி பறந்து வர போதுல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுல கொஞ்சமா பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. மறந்துடாதீங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்க பச்சை கற்பூரம் சேருங்க, இல்லைன்னா குப்புன்னு பிடிச்சிடும். கை பொறுக்கிற சூடு வந்த உடனே குழந்தைங்களோட நெஞ்சில சூடு பறக்க தேய்ச்சி விட்டோம்னா நெஞ்சு சளி சூப்பரா குணமாயிரும். உலர்ந்த திராட்சை, அதாங்க கிறிஸ்மஸ் பழம், அதை நல்லா தண்ணீர் விட்டு அரைச்சிட்டு அதோட கொஞ்சமா நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம லைட்டா சூடு பண்ணி அதை சாப்பிட்டு வந்தோம்னா இருமல் குணமாயிடும். நான் இப்ப சொன்ன ரெமெடிஸ் எல்லாத்தையும் 1-2 செஞ்சு பாருங்க. மொத்தமா ஒரே தடவையில செய்ய வேண்டாம். அதோட இது எல்லாமே நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தான் செய்யணும். உங்களுக்கு இருமலோ சளியோ ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நீங்க டாக்டர் கிட்ட போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸோட, ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.